வணக்கம் நேயர்களே, நம்மளோட காவேரி நியூஸ் யூடியூப் சேனல்ல யாருக்காவது ஆட் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா 9940291652 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம். ஃபைன் ஃபேக்ட்ஸ் வித் கார்த்திக் MaayaKumar. சீன அதிபருக்கே கொரோனாவா அப்படின்னு சமூக வலைதளத்தில் பயங்கரமாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்ன? அங்கே என்ன நடந்துச்சு? அந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டில் எதுக்காக சீன அதிபர் xijinpingக்கே கொரோனா அப்படின்னு நம்ம நெட்டிசன்ஸில் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன? இதை பற்றி தான் முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீனாவோட ஷென்சன் பகுதி இருக்குல்லங்க, அங்கே பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் சீன அதிபர் xijinping அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இவர் கூடவே அரசோட முக்கியமான அங்கத்தவர் இருக்காங்களே, அவங்களே கலந்துக்கிட்டாங்க. நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு போடியமை பார்க்கணுமே, வேற லெவலில் இருந்துச்சுங்க. அத்தனை பேர் புடைசூட அந்த இடம் இருந்துச்சு. அங்கே சீன ஊடகங்கள் வரத்து எப்பவும் போல் கணிசமாக இருந்துச்சு. சமூக வலைதளங்களையும் இதை பற்றின பேச்சு பெருசாக போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம சமூக வலைதளம், சீன சமூக வலைதளங்களில். அந்த ஈவெண்ட்டில் xijinping அவர்கள் உரை நிகழ்த்தினாருங்க. இவர் தான் கீ ஸ்பீக்கராக அந்த ஈவெண்ட்டில் பார்க்கப்பட்டார். பேசும்போது ஒரு 4 இடங்களில் இருமிட்டார். நம்ம கொரோனாவுக்கான பிரத்யேக அறிகுறியாக பார்க்கப்பட்டு இருக்கிறது வறட்டு இருமல் இல்லையா? இந்த மனுஷன் ஒரு 4 முறை எல்லாரும் முன்னாடியே பகிரங்கமாக அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது இருமிட்டார். இதை நம்ம மனுஷ இயல்பாக எடுத்துக்கலாம், இல்லை கொரோனா வைரஸ் தாக்குனதுனால இரும்புறார் இப்படியும் எடுத்துக்கலாம். அதை உங்கள் கையில் விட்டுடுறேன். ஸோ அந்த இரும்பின விஷயம் இருக்குல்ல, இதை ஒரு சீன ஊடகம் கூட பேசலை. சீன சமூக வலைதளத்தில் கூட இதை பற்றி எந்த விதமான பேச்சுமே கிடையாது. ஆனால் ஒரு 8 நிமிடங்களுக்கு 4 முறை இருமுனை இந்த விஷயத்தையே சர்வதேச ஊடகங்கள் தன்னோட கழுகு பார்வையிலிருந்து எடுக்க விரும்பலை. அதை ஒட்டுமொத்தமாக போட்டு எந்த அளவு இவருக்கு கொரோனா வைரஸ் பாசிட்டிவ்னு சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மைங்க. இப்போ வரைக்கும் ஒரு கொரோனா வைரஸ் பாசிட்டிவ்னு யாருமே சொல்லலை. சைனீஸ் தரப்புலேருந்து யாருமே சொல்லலை. ஊடகங்கள் தரப்பில் அங்கங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க கொரோனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நெட்டிசன்ஸ் இருக்கலாம்லாம் இல்லை, இருக்குது, என் தலைவருக்கு கொரோனா இருக்குது அப்படின்னு போட்டு கிளப்பி விட்டாங்க. அந்த ஈவெண்ட் நடந்துச்சு, இந்த 8 நிமிஷத்தில் 4 வாட்டி இருமுனார்னு சொல்லலை. இது நீங்களே பாருங்கள். பார்த்தா தான் அங்கே என்ன நடந்துச்சுன்ற உண்மைத்தன்மை உங்களுக்கு புரிய வரும். 想问题、办事情。也让中国发展更好的惠及世界。广大党员干部要坚定理想信念。அந்த ஈவெண்ட்டை பார்த்துருப்பீங்க, நம்மளால் இருமுனதையும் பார்த்துருப்பீங்க. பொதுவாக சொல்லுவாங்கள்ல, போல் சினிமா நடிகைகள்லாம் இருமுனா தும்முனால பெரிய நியூஸாக வந்துடும்ன்ட்டு. ஆனால் நம்மளால் சும்மா நடந்தாலே போதும், உலகத்துக்கே பெரிய நியூஸாக மாறிடுது. அது சினிமா நடிகர் கூட அந்த வட்டாரத்துக்கு மட்டும் தான் பெரிய தகவல் அது. ஆனால் இது போல் உலக தலைவர்கள்லாம் மிகப்பெரிய தகவலாக மாறிடும். அதான் இப்போ கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. சீன அரசுக்கு மட்டும்தாங்க தெரியும் இந்த மனுஷனுக்கு ஏதாவது நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கா, இல்லை உடல்நல கோளாறு ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். எதுக்காக சீன அரசுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் சைனாவில் எத்தனை பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயமே அஃபிஷியலான டேட்டாவா, உண்மையான தகவலாக தெரியல. அவங்க சொல்லவும் விரும்பலை. அப்படி தான் இருக்குது அந்த ரகசியமான நாட்டில். இது உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நேபாள நாடு இருக்குல்லங்க, அந்த நாடு சீனாவை விட 65 மடங்கு சின்னது. எல்லா விஷயத்திலும் சேர்த்து சொல்கிறேன். ஆனால் அப்பேற்பட்ட நேபாளில் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கல, இவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 1,20,000 கடந்துருச்சு. இந்த பக்கம் அப்படியே சைனா இருக்குல்ல, அதுக்கு வாங்க, இந்த கொரோனா வைரஸோட பிறப்பிடமாக கருதப்பட்டு இருக்க நாடு. அந்த நாட்டில் இப்போ வரைக்கும் ஒட்டு மொத்தமாக எத்தனை பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கான்னு தெரியுமா? மேக்ஸிமம் 91,000 பேருக்கு மட்டும்தானா இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு சைனீஸ் கவர்மெண்ட். நேபாளம் எங்கே இருக்குது, சைனா எங்கே இருக்குது? கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பித்த இடத்துல அதோட பரவல் தன்மை என்னவாக இருந்திருக்கா, நேபாளத்தில் என்னவாக இருந்திருக்கு? இதுதாங்க சொன்னேன். சைனாவை பொறுத்த வரைக்கும் ரகசிய நாடு. உள்ளே என்ன நடக்குன்ற விஷயம் வெளியே டிரான்ஸ்பரண்டாக தெரியவே தெரியாது. ஸோ xijinping அவர்களுக்கு பிரச்சனை உடம்புல இருக்கா இல்லையான்றதும் இதேமாரி தான். அடுத்ததா ஒரு ஹாங்காங் நியூஸ் பேப்பரை பற்றின ஒரு விஷயந்தான் அது. எனக்கு தெரிஞ்சு சர்வதேச ஊடகங்கள் நிறைய வச்சு செஞ்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, xijinping இருமுனார்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தில் அதிகமாக ஸ்கோர் பண்ண ஒரு நியூஸ் பேப்பர் இவங்க தான், ஹாங்காங்கோட ஆப்பிள் டெய்லி அப்படின்ற நியூஸ் பேப்பர். இந்த ஆப்பிள் டெய்லி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஈவெண்ட்டில் ஒவ்வொரு செகண்டும் என்ன நடந்துச்சு, அந்த குறிப்பிட்ட 8 நிமிஷங்களுக்குள்ள 4 முறை இவர் இருமுனார்ல, அப்போ கேமரா ஆங்கிள் முதற்கொண்டு எப்படி இருந்துச்சு, இப்படி எல்லாத்தையுமே பார்த்து கரெக்டாக லிஸ்ட்டு போட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்கு இந்த நியூஸ் பேப்பர். இவங்க அந்த ஆர்டிக்கல் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த ஷென்சன் நிகழ்ச்சியில் ஜி ஜின்பிங்குக்கு இருமல் மேலே இருமல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதனால் அந்த நிகழ்ச்சி 30 நிமிஷங்கள் வரைக்கும் தாமதமாகி கிட்டத்தட்ட 10:30 மணி வரைக்கும் அது போச்சு. அந்த தாமதம் போய்கிட்டே இருந்துச்சான். இந்த தாமதத்திற்கான உரிய காரணம் எதுவுமே எப்போ வரைக்கும் சொல்லப்படலையா. சைனீஸ் கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லப்படலையா என்ன காரணத்துக்காக டிலே ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நியூஸ் பேப்பர் சொல்கிற விஷயம் அவருக்கு உடம்பு முடியல, அவர் பேசும்போது நிறைய ப்ரீத் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசினார், ஸோ இதுதான் காரணமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒட்டு மொத்தமாக அவர் உக்காந்துட்டார் முடியாமல், ஸோ மேபி இதுவும் காரணமாக இருக்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தாமதத்துக்கான உரிய காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை சைனீஸ் கவர்மெண்ட் எப்போ வரைக்கும் சொல்லலையாங்க. இந்த 30 நிமிஷம் வரைக்கும் டிலே ஆச்சுன்னு சொன்னாலும் அந்த ஈவெண்ட்டு அதுக்கான காரணம் என்னன்றது ஊடகங்களுக்கு தெரியுதான், உள்ளூர் ஊடகங்கள் முதற்கொண்டு உலக ஊடகங்களுக்கே தெரியுதான் அவருக்கு உடம்பு முடியல அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லிட்டு. ஆனால் இதை சைனீஸ் கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையாங்க. இதையே அந்த ஆப்பிள் டெய்லி கீழே கீழ்ச்சிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்க, மொத்தம் 50 நிமிடங்கள் அந்த மேடையில் ஜி ஜின்பிங் பேசினார். அவர் பேசின ஸ்பீச்சோட ஃபர்ஸ்ட் ஆஃப் இருக்குல்ல, முதல் பாதி, இந்த குறிப்பிட்ட டைமில் அவர் ரொம்ப நிதானமாக பேசினாராம். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினா அப்படி இருக்கும், பொறுமையாக அந்த மாதிரி பேசியிருந்தாராம். செகண்ட் ஆஃப் இருக்கலங்க அவரோட ஸ்பீச்சில், அப்போது அவரால் பேசவே முடியலையா. ஒவ்வொரு வார்த்தைகள் எடுத்து உச்சரிக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டுருந்தாராம். தொடர்ந்து தண்ணி குடிக்கிறது, நடுவில் பேசிட்டு இருமுறது, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சான். ஸோ சீன அதிபர் எந்த அளவு கஷ்டப்பட்டு பேசி இது வரைக்கும் யாருமே பார்க்கல அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஆப்பிள் டெய்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இதெல்லாம் அவங்க எப்படி பார்த்து கண்டுபிடிச்சானே தெரியல. இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா சீன அரசு சார்பு ஊடகம் ஒன்று ஒளிபரப்புச்சாங்க. அந்த சேனல் என்ன பண்ணிச்சா, அந்த சேனலில் சார்ந்த கேமராமேன் இருக்காங்களா, அவங்களோட சாதுரியமாக என்ன பண்ணியிருக்காங்களா, ஜி எப்பப்போலாம் இருமுறாரோ அப்பப்போலாம் கேமராமேன் அப்படியே கேமராவை திருப்பி ஆடியன்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஜி ஜின்பிங்கை காட்டவே இல்லையா. அவர் தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், இருமுறதா இருக்கட்டும், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க கேமராவில் பதிவு பண்ணவே இல்லையா. அப்படியே திருப்பி ஆடியன்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் ஒரே ஒரு சின்ன தப்பை பண்ணிட்டாங்களாம் அந்த கேமராமேன். என்ன பண்ணிட்டாங்களா, இந்த ஆடியோ மியூட்டில் போடுவாங்களே அதை பண்ணாமல் ஓப்பனாக எல்லாரையும் காமிக்கின்ற பேரில் இருமல் சத்தம் கூட கேட்டுக்கிட்டே இருக்கான். அதிபர் அங்கே இருமுறை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது, அது ரெக்கார்டிங் ஆகிட்டே இருக்குது, அது வெளியிலும் செஞ்சுருக்காங்க. ஆனால் எதை அவங்க மறைச்சிருக்கணுமோ அந்த சவுண்டை மறைக்காமல் விட்டாங்களாம். இந்த விஷயத்தையும் ஆப்பிள் டெய்லி நல்லா வச்சு செஞ்சுருக்கு. ஓகே, கொரோனா தாக்குன உலக தலைவர்கள் இவங்களை பட்டியல் போடுறது இப்போ தேவை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா உலக தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக தான் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வயதானவர்களுக்கு கொரோனா வைரஸ் தாக்கம் அப்படின்றது எளிதாக ஏற்படலாம் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை இருக்குல்லங்க. ஸோ இதன் அடிப்படையில் உலக தலைவர்கள் அதிகமாக இந்த கொரோனா வைரஸ்க்கு இலக்காவாங்க, தொற்று ஏற்படும் அப்படின்றது எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. அப்பேற்பட்ட பட்டியலை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் முதல்ல அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் முதல்ல மாஸ்கே போட மாட்டேன், கொரோனாவா அதெல்லாம் பெரிய நோய் தொற்றுலாம் இல்லை, அமெரிக்கன்ஸ் யாரும் பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் வேக்சின் வந்துடும், எல்லாம் ஜாலியாக இருக்கலாம், இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவருக்கு தான் கடைசியில் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டு ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இப்போ வெளியே குணமடைஞ்சு வந்திருக்காரு. இதே மாதிரி பிரேசில் அதிபர் ஜெர் பொல்சனாரோ அண்ட் இவங்களை தொடர்ந்து பொலிவியா, குவாட்டமாலா அண்ட் ஹோண்டுராஸ் அதிபர்கள் இவங்க எல்லாரையும் கொரோனா வைரஸ் தாக்குச்சு. அண்ட் இங்கிலாந்தோட பிரதமர் போரிஸ் ஜான்சனுக்கும் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டுச்சு. அண்ட் அர்மேனியா, ரஷ்ய பிரதமர்களுக்கும் இதே பிரச்சனை தான் ஏற்பட்டுச்சுங்க. இந்த பட்டியலில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் இணைஞ்சிருக்காரு. ஆனால் சீன அரசு அதை ஒத்துக்க மாட்டுது. இதுதான் இந்த சர்வதேச ஊடக அவதானிகள் இருப்பாங்களா அவங்களோட மிகப்பெரிய கூட்டாக இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த கண்டனை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் முதல் விஷயம், கொரோனா பரவல் நேரத்தில் வெளி உலகத்தில் இருந்து 2 முறை ஜி ஜின்பிங் மாயமானார்ல, அது ஏன் இப்போ வரைக்கும் தெரியல. இது எப்போனா இந்த ஜனவரி மாதம் ஆரம்பிச்சது இல்லைங்க, அதுக்கப்புறம் தான் அந்த கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்கை பற்றி அதிகமாக உலக மக்கள் காதுகளை கேட்க ஆரம்பிச்சது. அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஜி ஜின்பிங் அவர்கள் 2 முறை சில நாட்களுக்கு மக்களோட பார்வைக்கே இல்லாமல் இருந்தார், பொது வெளிக்கு வராமல் இருந்தார். ரீசெண்டாக நம்ம பைபிளையும் கிளப்பி விடுச்சிங்களே, இப்போலாம் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் இறந்துட்டாரு, பொது வெளிக்கே வர்றதில்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்மளால் கொஞ்சம் கெத்தாக பொது வெளிக்கு வந்துட்டு ஒரு லுக்கை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க, உயிரோடு தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட இவரோட நிலைமையும் அதே மாதிரி தாங்க. 2 முறை இவர் மாயமானார் ஜி ஜின்பிங் அவர்கள். கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக நடந்துட்டு இருந்தால் அந்த நேரத்தில் இன்கேஸ் அந்த நேரத்தில் இவருக்கு எதுக்காக ஃபர்ஸ்ட் வேவ் அட்டாக் நடந்துடக்கூடாது, கொரோனா வைரஸ் தாக்கிடக்கூடாது, இப்போ எதுக்காக இது செகண்ட் வேவ் அட்டாக்காக இருக்கக்கூடாது, இதுதான் மிகப்பெரிய கேள்வியாக பத்திரிகையாளர் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த 2 முறை மாயமானது எதுக்காக? ரெண்டாவது யோசிக்க வேண்டிய விஷயம், ஊரடங்கு தளர்வுகளை நேரில் பார்வையிடும் போது மாஸ்க் அணியறதில்லை அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் மேலே குற்றச்சாட்டுன்னு நினைக்காதீங்க. அவர் செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம் தான் அது, மாஸ்க் அணியாமல் இப்போ போட ஆரம்பிச்சிருக்காரு. இங்கே இருக்கிற ஜி ஜின்பிங் அவர் மேலே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அவரோட நிறைய பப்ளிக் ஈவெண்ட்லாம் பாருங்கள், அதுவும் பொதுமக்களை நேரடியாக போய் சந்திப்பார், அந்த ஈவெண்ட்லாம் பாருங்கள். அதிலே குறிப்பிட்டு சொல்லுன்னா, சீனாவில் சமீபத்தில் ஊரடங்கு தளர்வுகளை நடைமுறை கொண்டு வந்தாங்களே, அப்போ அவர் அங்கே இருக்க பொதுமக்களை பார்க்க போகும்போது மாஸ்க் அணியல, எல்லாருக்கிட்டே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து பேசினார தவிர மாஸ்க் அணியல. ஸோ மாஸ்கே அணியாமல் இந்த நேரத்தில் கூட தைரியமாக அதிபர் போகிறார் அப்படின்னா கொரோனா வைரஸ் வந்தா என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு ட்ரம்ப்போட மைண்ட் செட்டில் இவரை இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஐயப்படம் எழுதுங்க.
இதில் மூணாவது யோசிக்கின்ற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவோட செகண்ட் வேவ் இருக்குல்ல, இரண்டாம் அலை, இது இந்த நேரத்தில் வேகம் எடுத்திருக்கு. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ ஸ்பீட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஜின்பிங் அவர்கள் உடல்நிலை சார்ந்த சில தகவல்கள் கசிஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, அதே வீடியோ ஃபுட்டேஜில் இருமுறை மாதிரி நிறைய காட்சிகள்லாம் பார்க்குறோம்ல. மேபி சிலர் சொல்கிற மாதிரி அவருக்கு தொற்று ஏற்பட்டிருக்குமோ இந்த ஐயம் எழுதுங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் ஷோவோட முடிவில் என் மனசில் சில கேள்விகள் உதயமாகுது. இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். முதல் கேள்வி, இருமல் செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல இது ஒரு செய்தியாக பார்க்குறீங்களா? ரெண்டாவது கேள்வி, கொரோனாவை மறந்து ஜாலியாக இருக்க சீனாவோட மேஜிக் ஃபார்முலா என்ன? இப்போ வரைக்கும் தெரியல. உலக மக்களை விடி பிதுங்கிக்கிட்டு இருக்கோம் ஒட்டுமொத்தமாக கொரோனா வைரஸை பார்த்து. ஆனால் சைனாவில் மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. ஏதோ ஒரு வைரஸ் தாக்குதலே நடக்காத மாதிரி இருக்குது. அந்த நாட்டோட ஃபுட்டேஜெலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்ட்டி பண்ணுறது என்ன, மக்கள் கூடுறது என்ன, பயங்கரமாக இருக்குது எல்லாமே. கர்டசிக்கு மட்டும் மாஸ்க் அங்கங்கே போட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு மேஜிக் ஃபார்முலா ஃபாலோ பண்ணுவாங்களே, அதை அட்லீஸ்ட் உலக மக்களுக்கு சொன்னால் எல்லாரும் பொழைச்சிக்கலாம். அதை அவங்க சொல்கிற மாதிரியும் தெரியல இந்த விஷயத்துலையும். ஸோ அந்த மேஜிக் ஃபார்முலா என்னவா இருக்கும்? மூணாவது கேள்வி, சீனாவில் பெருந்தொற்று விஷயத்தில் கூட ரகசியம் காக்கப்படுறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? மற்ற எந்த விஷயத்தில் ரகசியம் காத்தாலும் பிரச்சனை கிடையாது, அந்த ஒரு நாட்டோடு முடிஞ்சிடும். ஆனால் இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் பேண்டமிக் இந்த நேரத்தில் ரகசியம் ஒரு நாடு காக்குதுன்னா அது உலகத்துக்கே பேராபத்தாக இருக்கும். இந்த வேலையை சைனா பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த 3 கேள்விகளுக்கு உங்களோட பதில் என்னென்ன எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.